எங்க மாமை போட்ட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் எங்க மாமை போட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்தி போலீஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் வந்து நம்ம எப்படி நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்க போகிறோம். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நான் வந்து ட்ரைனிங் போகிறதுக்கு முன்னாடி, போலீஸ் ட்ரைனிங் போகிறதுக்கு முன்னாடி 78 கிலோ இருந்தேன். ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணி 30 நாளில் 64 kg. அது ஏன்னு தெரியுங்களா? அது காலையில் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால மட்டும்தான். காலையில் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஏன் அப்படி உடம்பு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து 40 நிமிஷம் பிடி, அதில் 20 நிமிஷம் பக்கமாக நாங்கள் ரன்னிங் ஓடிடுவோம். மீதி 20 நிமிஷம் வந்து உடனே ரன்னிங் ஓடி முடித்த உடனே வந்து பிடி பண்ணுவோம். பிடியில் எல்லா எக்ஸசைஸும் இருக்கும். அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த எக்ஸசைஸ்லாம் தண்டால், புஷ்அப்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கும். அது வந்து ஒரு 20 நிமிஷம் பண்ணுவோம். கண்டினியூஸாக 40 நிமிஷம். அப்படி பண்ணும்போது நம்ம பாடி வந்து ரெஸ்ட்டே இருக்காது, ஃபுல்லாக டயர்டாகிடும். அப்படி டயர்டாகும்போது நம்ம பிளட் வந்து சூடாகும். நம்ம உடம்புல இருக்கிற மசில்ஸ் எல்லாமே சூடாகும்போது என்ன பண்ணுவோம், அந்த தேவையில்லாத கொழுப்புலாம் அப்படி பேர்ன் ஆகும்னா வெயிட் லாஸ் ஆகும். அது ஏன் காலையில் பண்ணால் தான் குறையும் அப்படின்ட்டு அவங்க கூட சொல்கிறேன். அப்படின்னா நம்ம நைட் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிட்டு நம்ம காலையில் வந்து அது உறிஞ்சப்பட்டு செரிமானம் ஆகி நம்ம காலையில் ரீஃப்ரெஷ் ஆகும்போது பாத்ரூம்லாம் போயிட்டோம் அப்படின்னா ரீஃப்ரெஷ் ஆன பிறகு நம்ம எம்டி ஸ்டொமக்கை நம்ம பார்த்திங்கன்னா வெயிட் கம்மியான மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். பாத்ரூம்லாம் போயிட்டு பிறகு நம்ம காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் லாஸ் ஆன மாதிரி நம்மளுக்கே ஃபீல் இருக்கும். அந்த ஃபீல் தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண பாருங்கள். போலீஸில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள்லாம் இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் நீங்கள் எந்த ரன்னிங் போகலாம், ரன்னிங் போயிட்டு உடனே ரெஸ்ட் விடக்கூடாது. கண்டினியூவாக நீங்கள் ஒரு 1/2 மணி நேரம் அந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கணும். கண்டிப்பாக உங்கள் வெயிட் லாஸ் ஆகும். முடிஞ்சாலும் டயட் எடுத்துக்கோங்க. என்ன தான் நம்ம அந்த டயட்டில் மட்டும் நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது உடம்புல வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம், ஏதாவது பார்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். ஏன்னா கரெக்டான முறையான டயட் எடுக்கலை அப்படின்னா அந்த தேவையான பார்ட்ஸுக்கு போகிற வேண்டிய சத்துக்கள் போய் சேராது. நீங்கள் ஏன் ஃபிசிக்கலாக ஃபிட்னஸ் ஆகணும், உடம்பை லாஸ் பண்ணும்போது ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் எல்லா பார்ட்ஸுக்கும் போகும். அப்படி போகும்போது எல்லா பார்ட்ஸும் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணாமல் நீங்கள் டயட்டில் வந்து உடம்பை குறைக்கலாங்கிறீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏதாவது ஒரு கிட்னியோ லிவரோ ஏதாவது வந்து டேமேஜ் ஆகிடும். அதுக்குண்டான சத்து கரெக்டாக போகாது. டயட் எடுக்கும்போது கரெக்டான உணவு நம்ம சாப்பிட்ணும். ஸோ அதனால் எந்த டைமுங்கிறது முக்கியம். அது காலையில் டைமில் தான் நான் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அது வந்து நல்லபடியில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். ஃபிசிக்கலாக நீங்கள் பாடியை வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் வேறு எந்த டயட்டும் எடுக்காதீங்க. டயட் எடுத்திங்கன்னா உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப வந்து கெடுதல். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி போலீஸ்க்கு வந்து எப்படி வரணும், எப்படி பாஸ் ஆகணும் எக்ஸாமில், ஃபிசிக்கலாக எப்படி வந்து ஸ்டாமினா, ரன்னிங்கு ஓட தெரியலனாலும் எப்படி ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணணும், மோட்டிவேஷனாக நிறையா சொல்லியிருக்கேன். எனக்கு கிரவுண்டை பார்த்தா கூட பயமாக இருக்குது சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் மோட்டிவேஷனாக நிறையா வீடியோஸ் சொல்லியிருக்கேன். ரன்னிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், சுத்தமாக ஸ்டாமினா மூச்சு வாங்கு சார்னு சொன்னால் கூட அது எப்படி பில்டப் பண்ணணும் எல்லாமே சொல்லியிருக்கேன் வீடியோவில். ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். கயிறு எப்படி ஏறணும், லாங் ஜம்ப் எப்படி ஆகணும், லாங் ஜம்ப்பில் நிறையா டெக்னிக் சொல்லியிருக்கேன், பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தால் பண்ணிவிடுங்க. ஏன்னு கேளுங்களேன், நான் ஒரு வீடியோ போட்டுட்டு பிறகு சார் இது லாங் ஜம்ப் பற்றி சொல்லுங்கள் சார், கயிறு பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடி அந்த வீடியோ போட்டிருக்கு, அது உங்களுக்கு வராது. நீங்கள் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை முடிஞ்சவர்களும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்லுங்கள் இந்த டெக்னிக். ஏன்னா நான் சொன்ன காலையில் பண்ணால் குறையும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணமும் சொல்லிட்டேன். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆன மாதிரி உங்களுக்கு பாடி ஃபீலாக இருக்கும். அந்த டைமில் பண்ணிங்கன்னா உங்களோட மைண்டு ஃபுல்லாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த 40 நிமிஷம் 1/2 மணி நேரமும் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணணும். நீங்கள் எது பண்ணாலும் சரி, ஆனால் கண்டினியூஸாக பண்ணணும். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் மீடியமாக நீங்கள் சாப்பிட்ல கொஞ்சம் குறைச்சிட்டு பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் சரியாக சாப்பிடலாம் கூட நீங்கள் ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ப்ளட் சர்க்குலேஷன் இருக்கும். அதுவே நம்மளுக்கு பாடியை வந்து நல்லா வச்சுக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு உடம்புல நல்லா கொழுப்பு இருந்தனால அந்த கொழுப்பு வந்து உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் டயட் எடுக்காமல் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட் பண்ண பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமை போட்ட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் எங்க மாமை போட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.